ஐபிசி ஹெல்த் நேயர்களுக்கு வணக்கம். குளிர்காலம் வரப்போது. குளிர்காலம் வந்தாலே அதோட வறட்டு இரும்பலும் நமக்கு சேர்ந்து வரும். இந்த வறட்டு இரும்பலை நம்ம எப்படி போக்கலாம், இதுக்கு என்னென்ன மெத்தட்ஸ் பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு கப் பால்ல ஒரு தேக்கரண்டி மஞ்சள் மற்றும் அரை தேக்கரண்டி தேனை கலந்து பருகினால் வறட்டு இரும்பலை தடுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை பட்டை அண்ட் ஒரு தேக்கரண்டி இஞ்சி தூளை தண்ணியில கலந்து கொதிக்க வச்சு அது ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம அதை குடிக்கலாம். இதை நம்ம குடிக்கிறதுனால நமக்கு இருக்கிற வறட்டு இருமலுக்கு இது ரொம்பவே இதமா இருக்கும். வெங்காயத்தை நல்லா அரைச்சு அதோட ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டோம்னா நம்மளோட வறட்டு இருமல் நாளடைவுல சீக்கிரமாவே பறந்து போயிடும். தேன் அப்படின்றது நிறைய விஷயங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கிற ஒரு விஷயம். இயற்கை கொடுத்ததுல ரொம்பவே அற்புதமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த தேன்ல இருமலை குணப்படுத்துறதுக்கும் நிறைய பண்புகள் இருக்கு. வறட்டு இருமல் பிரச்சனையில இருந்து உடனடி நிவாரணம் பெறுறதுக்கு தேன்ல ஒரு அற்புத சக்தி இருக்குன்னே சொல்லலாம். தேனை 5 டேபிள் ஸ்பூன் எடுத்து அதுல 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து அதை அடுப்புல வச்சு 2 நிமிஷம் சூடேற்றி அது குளிர்ந்ததுக்கு அப்புறம் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா வறட்டு இருமல் பிரச்சனையில இருந்து சீக்கிரமாவே விடுபடலாம். கற்றாழை சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். முக்கியமா இந்த வறட்டு இரும்பலுக்கும் கற்றாழை ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். கற்றாழையில இருக்கிற அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வறட்டு இரும்பலுக்கு ஒரு நல்ல நிவாரணமா விளங்குது. இதுல இருக்கிற வலி நிவாரண பண்புகள் தொண்டை சுவற்றில் இருக்கிற பாதிக்கப்பட்ட திசுக்களை சரி செய்யும். அதுவும் கற்றாழை ஜூஸை தேன்ல கலந்து ஒருவர் தினமும் காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தா வறட்டு இருமல் மட்டும் இல்ல, நம்மளோட ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் மேம்படும். யூகலிப்டஸ் எண்ணெயில இருக்கிற ஆன்டி பாக்டீரியா அண்ட் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வறட்டு இருமல்ல இருந்து நிவாரணம் அளிக்கும். இதுக்கு நீங்க ஒரு அகலமான பாத்திரத்துல நல்லா கொதிக்க வச்ச சுடுநீரை நிரப்பி அதுல சில துளிகள் யூகலிப்டஸ் ஆயில சேர்த்து கலந்து 15 நிமிஷம் ஆவி பிடிக்கணும். இப்படி சில நாள் தொடர்ந்து பின்பற்றினா வறட்டு இருமலை நம்ம தடுக்கலாம். இந்த ஆவி பிடிக்கிற மெத்தடை நம்ம பல வருஷமா காலங்காலமா செஞ்சுட்டு வரோம். நம்மளோட பாட்டியில இருந்து அம்மா வரைக்கும் நமக்கு சஜஸ்ட் பண்ற ஒரு மெத்தட்னே சொல்லலாம். மத்த எல்லா மெத்தடை விடையும் இந்த மெத்தட் நமக்கு ரொம்பவே பிரபலமான மெத்தட். இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா சீக்கிரமாவே வறட்டு இருமல் இருந்து தப்பிக்கலாம். இந்த வீடியோல உங்களோட வறட்டு இரும்பலை நீங்க போக்குறது எப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பனிக்காலத்துல வறட்டு இரும்பல் வராம நீங்க தடுக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய ஹெல்த் ரிலேட்டட் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு ஐபிசி ஹெல்த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க.